ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சின்ன வயசில் தமிழில் படித்த திரிகடுகம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். திரிகடுகம் அப்படிங்கிறது பேர்லேயே இருக்குது. திரி அப்படின்னா 3, கடுகம் அப்படின்னா மருந்து. சுக்கு மிளகு திப்பிலி இந்த 3 மருந்தும் போட்டு செய்கிறதால இதுக்கு பேர் திரிகடுகம். திரிகடுகம் அப்படிங்கிறது பல ஆயிரம் வருடங்களாக நம்ம முன்னோர்கள் கபம் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு பயன்படுத்திட்டு வந்துட்டு இருந்தாங்க. திரிகடுகம் உடல் உஷ்ணத்தை அதிகப்படுத்தும். அதனால் இது சளி, இருமல், காய்ச்சல், தொண்டைவலி இதுக்கெல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை ஜாஸ்திப்படுத்துது, வாய் தொல்லை நீக்குது, லங்ஸ்க்கும் டைஜஷனுக்கும் ஹெல்ப் பண்ணும். சுக்கு மிளகு திப்பிலி இந்த 3மே சம அளவில் எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி 3மே 25 கிராம் எடுத்திருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சுக்கில் ஃபஸ்ட்டு தோல் எடுத்துக்கணும். சுக்கோட தோல் அப்படியே போட்டுறாதீங்க, அது கெட்டது. இப்போ இதை தோல் எடுத்துகிட்டு ஒரு உரலில் போட்டு நல்லா தட்டிக்கலாம். இதை நீங்கள் அப்படியே மிக்ஸி ஜாரில் போட்டிங்க அப்படின்னா அது அரைப்படாது. இப்போ இது இந்த மாதிரி நல்லா உரலில் போட்டு இடிச்சிட்டு அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு மிளகு திப்பிலி எல்லாத்தையும் சேர்த்து பவுடர் பண்ணிடலாம். இது அரைப்படலை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ இதை இந்த மாதிரி நம்ம பவுடர் பண்ணிக்கிட்டோம். இதை நீங்கள் நல்லா காற்று போகாத மாதிரி ஏதாவது கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் திரிகடுகம் பவுடரை நல்லா வெதுவெதுப்பான ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் தேன் சேர்த்து அப்படியே கூட குடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பாலில் போட்டும் குடிக்கலாம். பாலில் எப்படி ஆட் பண்ணுங்கன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு 1/2 லிட்டர் பாலை நல்லா காய வச்சுட்டு அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு திரிகடுகம் போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கணும். கொதிக்க வச்சுட்டு அப்படியே ஃபில்டர் பண்ணி சர்க்கரையோ வெல்லமோ சேர்த்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Bye bye.